ओके क्लास नम्बर मोलडिंग टूल्स पाता कंटिन्यूशन पाकपो स्ट्राइक ऑफ बार टूल नम्बर पाता अब वुडन मेटल रेमे नमुके अट्रैक आफ बार यूस पड़े ओके नमक पाती स्लिक स्लिक चिन्ह करंटी मारिदा फिनिशिंग पड़े ओर नम्बर इतनी करेक्ट पड़े मण मणुक नम यूस पड़ी के स्लिक अब पाती ट्रावल ट्रावल रे ट्रावल नमुके स्क्वायर ट्रावल इन फिनिशिंग ट्रावल अब करंटी करंटी पे ट्रावल करंटी नम्बर यूस पड़ो अब स्क्वायर ट्रावल बॉक्स मणप नरपन नम्बर स्ट्रैक आफ बार वे ना वलीव मेलपुरा अब अलपुते नम फिनिशिंग पड़े ट्रावल नम्बर पड़ रहा यूस पड़ रहा स्क्वायर ट्रावल यूस पड़ी ना अब तेजा मण इी अंत सर्फेस मेल सर्फेस ना वल वल नाई नम यूस पड़ो रेडाव फिनिशिंग ट्रावल पड़ो अब फोल नम्बर पटन एड़ ओर उड़ी विलिंदा अंत वि सरी अंतमारी मण अभी एक्सस् सैंड वे ट्रावल नम यूस पड़ रहा नमुक पाती ड्रा स्पाइक अब ड्रा स्पाइक अना पैटन वो मोलडिंग कुलिए ऊसिया सैड और वह पाती थ्रेड मर उमारी सो इतना अटट नम्बर तूक ड्रा स्पाइक यूस मतबड़ी पातीटन सीन थ्रेडड एरिया नमुक अंत मैपो अम्ब्रा स्पैक वे अब रोटेट पड़ी नम्बर टाइट पड़ोना अब अब अटट नम्बर ईसिया वे वेड़ा नमला अदक ड्रा स्पैक नम्बर पड़ो अमक पाती वयर अलग वंटूल सो इत अब मण नम्बर ना इको अंतर मणिल अम्म गोल्ड अच्छे मेटले उतमें वरकूर नीराव वायुक हीटा वे पाया सो अ पाया उद्क मण लेटा लूस पड़ो नमक वंट वयर वे मेल पाक्स की पाक्स पा वे नम्बर वे तुय तुय वे एड़े मेल अंतमारी तुय नम्बर पड़कूड वेंट वायर अलग वेंट राड अब सो इतना नमक सर्द पाती अब मोलडिंग प्रोसेस नम्बर यूस पड़कून मेन टूल्स मोलडिंग तटलदा नमुके मोलडिंग सैंड ग्रीन सैंड मणु के पे मण वो नमक मोलडिंग सैंड वो सैंड बैंडर अडिटिव्स मूणु सर्द नमुके मोलडिंग सैंड अलग ग्रीन सैंड अब मणल लेसा तन्नी पिसिन मारी अड़े मूलपुरुकल रंपत्तूल नमक्कु पाती करितूल रंपत्तूल अंतमारी सेंदु नम्म मणला मिक्स पड़ी मिक्स पड़ी नम्म प्रिपेर पड़े अधिकमान ईरत्तन्मैयुम् ईरत्तन्मै कुरैवुम् सो नार्मला नम्म मिक्स पण्णुम्पोदु तन्नीय तुळिच्चि तुळिच्चि अप्पडिये एल्लात्तैयुम् कलंदु मिक्स पण्णनुम् मिक्स पण्णिट्टु इंद मण्णै पिडिच्चि पार्त्तोम्ना कोंजम् इरुकुर मारी इंद पुट्टुमावु नम्म सेयुम्ल वीडुगळुक्कु सो अदुंद मारी அந்த தன்மையில நமக்கு இது இருக்கணும் ஓகே சோ அதனால இந்த மணலை இது மாதிரி நல்லா இது பண்ணிட்டு கட்டி இல்லாம நல்லா உதுத்து எடுத்துக்கிட்டு நம்ம இந்த process-க்கு இந்த மணலை யூஸ் பண்ணுவோம் சோ நம்ம இதுல என்னென்ன பண்ண போறோம் அப்படினா நமக்கு ஒரு ஆறு வகையான நம்ம patterns-ஐ யூஸ் பண்ணி இதல அச்சு உருவாக்க போறோம் சோ அதுல பாத்தீங்க அப்படினா முதல்ல நமக்கு solid pattern split pattern dovetail pattern அப்படினு மூணு வகையான patterns நம்ம இங்க யூஸ் பண்ண போறோம் அதுல முதல் வகையான solid pattern அப்படிங்கிறது ஒரே பீஸா சிங்கிள் பீஸா இருக்கும் இந்த மாதிரி வகையில உள்ள பேட்டர்னா வந்து சாலிட் பேட்டர்ன் அல்லது சாலிட் பீஸ் பேட்டர்ன்னு சொல்லுவோம் இத மண்ணுல வச்சு இது மாதிரி அச்சு எடுப்போம் ஓகே சோ இது ஒரு பாக்ஸ்ல வைப்போம் இன்னொரு பாக்ஸ்ல இது வராது ஒரே பாக்ஸ்ல வச்சு எடுத்துறலாம் சிங்கிள் பீஸ் பேட்டர் சோ இப்போ இது பாத்தீங்கன்னா ஸ்ப்ளிட் பீஸ் அல்லது டபுள் பீஸ் பேட்டர் இந்த மாதிரி டம்பிள்ஸ் மாதிரி உள்ளேயா இருக்குது இத மண்ணுல வச்சு ஒரே இடல அச்சு நம்மளால எடுக்க முடியாது அப்ப அது என்ன பண்றோம் ரெண்டு பகுதியா ரெண்டு பாக்ஸ்ல வச்சு ரெண்டு பகுதியா எடுத்து அந்த ரெண்டையும் ஒன்னு சேக்கும்போது நமக்கு ஒரே உருவமா கிடைக்கிற மாதிரி நம்ம பண்ணோம் சோ அது மாதிரி உள்ள பேட்டர்னுக்கு பேரு ஸ்ப்ளிட் பேட்டர்ன் அப்படினு சொல்லி சொல்றோம் சோ இதுலயே நம்ம இன்னும் ரெண்டு வகை பண்றோம் ஒன்னு டி பேட்டர்ன் டி பைப் பேட்டர்ன் இன்னொன்னு பெண்ட் பைப் அப்படினு அந்த டி பைப்ன்றது டி வடிவத்துல இருக்கறனால அது டி பைப்னு சொல்றோம் இது பெண்ட் பைப் பெண்ட் வடிவத்துல இருக்கறனால இத பெண்ட் பைப் அப்படினு சொல்லி நம்ம சொல்றோம் சோ இது போக நம்ம அடுத்து பண்றது நம்ம பார்த்தோம் அப்படினா இது டவுட்டைல் பேட்டர்ன் அப்படினு சொல்றோம் அந்த சைடு பாத்தீங்கன்னா சரிவா தெரியும் पुरा वाल पाती अभी क्रासा टेपरा सो साधारण मणिल अच्छी वे नम्बर बॉक्स वेड़े
ஃப்ளாட்டாக இருந்துச்சுன்னா ஈஸியாக வந்துடும். அந்த டேப்பர் இருக்கும்போது எடுக்கும்போது அந்த ஓரங்கள் விளிம்புகள் வந்து உடையிறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு இருக்குது. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த பேட்டர்ன் யூஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ இதை மண்ணில் அச்சு வச்சு நம்ம எடுக்கும்போது எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த இதை எடுத்துடலாம். ரெண்டாவது இந்த பீசஸை சைடில் இப்படி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு அதில் என்ன கிடைக்கும், டவுட் டைல் புறா வால் மாதிரி நமக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ அதனால் இது எல்லாம் வந்தது நமக்கு பேட்டர்ன்ஸ். அடுத்து நமக்கு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு கோர் யூஸ் பண்ணுறோம், டீ கோர் அண்ட் பெண்ட் கோர் அப்படின்னு சொல்லிக்கிறோம் அப்படின்னு. இந்த கோர் எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நமக்கு இந்த பைப்பெல்லாம் நம்ம வைக்கிறோம் பார்த்திங்களா, இதெல்லாம் சாலிடாக இருக்கும். ஸோ இப்போ இதில் நடுவில் நமக்கு ஓட்டை வேணும் அப்படின்னா அந்த ஓட்டைக்காக நம்ம மோல்ட் அச்சில் இந்த கோர்ஸ் இதில் செய்வோம். நம்ம மணலில் செஞ்சோம்னா இந்த டீ மாதிரி கோர், இந்த கோரை எடுத்து அந்த அச்சில் உள்ளே வச்சுட்டு நம்ம கேஸ்டிங்கை ஊற்றுறோம், உருக்கிற மெட்டலை ஊற்றுறோம் அப்படின்னா நமக்கு அதுக்கப்புறம் இந்த அச்சு கிடைக்கும் போது இதில் உள்ளே இருக்கிற அந்த கோரை நம்ம உடச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு இதில் என்ன கிடைக்கும், துளை கிடைக்கும். ஸோ இது டீ பைப்புக்குள்ளே கோர், இது பெண்டு பைப்புக்குள்ளே கோர். ஓகே, ஸோ இதை எல்லாம் இந்த ஆறு எக்ஸசைசஸ் நம்ம வந்து நம்ம லேபில் செய்யப்போம். ஓகே, அடுத்த கிளாஸ்லேருந்து நம்ம எக்ஸசைஸ் எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஓகே, தேங்க்யூ.